Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு தீபாவளி vlog தான் பார்க்க போகிறோம். தீபாவளி vlog இல்லைங்க, ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 to 7 o'clock வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பார்க்குறோம், என்னெல்லாம் வாங்குகிறோம், இந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். நம்ம சர்ச்சுக்கு போகிறோமா இல்லை கோவிலுக்கு போகிறோமா, மழை பெஞ்சி ரோட்டில் எப்படி தண்ணி இருக்குது, தீபாவளி அன்னைக்கு மக்கள் கூட்டம் எப்படி இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈவினிங் ஒரு 4 to 4:30 அந்த டைமிங் தான் இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வடபழனி, அந்த ரோடு. வடபழனி ரோடில் வந்து 4:30 இருக்கும் போதே இவ்வளோ ரொம்பவே காலியாக தான் இருக்குது, மக்கள் கூட்டமே இல்லாமல் தான் இருக்குது. இப்போ இருக்கிற இடம் வந்து கிண்டியோட அந்த பிரிட்ஜ்லேயும் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ரொம்பவே காலியாக தான் இருக்குது. நாம் வீட்டிலேருந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சந்தில் தான் வந்துட்டு இருந்தோம், சின்ன சின்ன தெரு வழியாக வந்துட்டு இருந்தோம். பட் அந்த தெருவிலலாம் என்ன ஆகுதுன்னா பட்டாசு அதிகமாக வெடிக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சின்ன சின்ன பசங்க, அதாவது ஒரு 6th standard 7th standard இந்த சின்ன 6thலேருந்து ஒரு 10th வரைக்கும் படிக்கிற ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி பசங்க எடுத்துட்டு கண்ணா பின்னான்னு வண்டி ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி ஓட்டிகிட்டு போகிறதுனால அவங்களுக்கு மட்டும் அது பாதிப்பாகிறது இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டில் வர பெரியவங்களோ இல்லை சின்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரவங்களுக்கோ ரொம்ப பெரிய கஷ்டமாக போயிடுது. ஏன்னா நாங்கள் இப்போ வரும்போது கூட ஒரு 2 சின்ன பசங்க, எப்படியும் ஒரு 7th 8th அந்த ஸ்டாண்டர்ட் தான் படிப்பாங்க, அந்த பசங்க 2 பைக் ஓட்டிகிட்டு வராங்க, ரொம்ப ரேஷாக ட்ரைவ் பண்ணிட்டு வராங்க அந்த சின்ன பசங்க. அப்போது எதிரில் வந்து ஒரு அப்பா ஒரு சின்ன பையன் அழகாக வேஷ்டிலாம் தீபாவளிக்கு கட்டிட்டு வராங்க ஆப்போசிட்டில். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த பசங்க வந்து அந்த அப்பா பையனை இடிக்கிறாங்க. இடித்த ஸ்பீடில் அவங்க 2 பேரும் பைக்லேருந்து கீழே விழுறாங்க. யாரோ 2 பேர் பண்ண தப்புனால சம்மந்தமே இல்லாத ஒரு 3வது பர்சன், ஒரு சின்ன பையன் வந்து இதனால் வலியை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன பசங்களெல்லாம் வெளியில் கூட்டிகிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி தீபாவளி டைமில் கூப்பிட்டு போகும்போது கொஞ்சம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நமக்கும் நல்லது. இப்போ பெசன்ட் நகர் சர்ச்சோட அந்த ஸ்ட்ரீட்க்கு வந்துட்டோம். இப்போ லாக்டவுன் பீரியட் அப்படின்றதுனால அவங்க அந்த சர்ச் வந்து புதுசாக ஒன்று கட்டியிருக்காங்க ஆப்போசிட்டில். ஆல்ரெடி இருந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. அந்த புதுசாக கட்டுற சர்ச்சோட அவுட்லுக் வந்து இது தான் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்க்கறதுனால சடனாக இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டா மாதிரி இருக்குது, பட் ரொம்ப நாள் தான் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இது பைக் பார்க்கிங்க்கு ஒரு 5 rupees சார்ஜ் பண்ணுறாங்க 2 hours. பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நம்ம சர்ச்சுக்குள்ளே போயாச்சு. சர்ச்சுக்குள்ளேனா உள்ளே நம்மளை அலோவ் பண்ணலை. நம்ம வந்து அந்த மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லையா, அந்த மெழுகுவத்தி பொறுத்துற பக்கத்தில் வந்து கேட் போட்டு மூடி தான் வச்சுருக்காங்க. நம்ம யாரும் உள்ளே அலோட் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வெளியிலேருந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான், உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. சர்ச்சில் தான் அலோவ் பண்ணலை, அட்லீஸ்ட் பீச்லேயாவது அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கேயும் ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஒருத்தர் கூட உள்ளே போயிடவே முடியாது, தெரியாமல் கூட போயிட முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் பார்த்திங்கன்னா இதுதான் அடையார் பிரிட்ஜு. கொஞ்சம் மழைக்கே வந்து நல்ல தண்ணி வந்துடுச்சு இந்த நதியில், கூவமாறில். ஸோ தண்ணி நிறைய வந்ததுனால வந்து மக்கள் கொஞ்சம் நிறைய பேர் வந்து அந்த பைக்கை வந்து ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தண்ணியில் நிறைய மீன், பூச்சி அதெல்லாம் நிறைய இருக்குது போல். ஏன்னா வந்து மழை துளி பட்டால் வந்து தண்ணி வந்து லைட்டாக ஷேக் ஆகிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஷேக் ஆகிட்டே இருந்தது. இந்த மாதிரியான கொரோனா பீரியடில் நம்ம எவ்வளோ நாள் தான் டிவி மட்டுமே பார்த்துட்ருக்கிறது. ஸோ பீச்லேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க, பார்க்லேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன தாங்க பண்ணுறது, அட்லீஸ்ட் பைக் ரைட் பண்ணலாம்ல, பைக் ரைட் பண்ணுங்கள், ஜாலியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் ரைட் பண்ணி வெளியில் என்ன நடக்குது அப்படின்றத அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதான் இருக்கவே இருக்குது நம்ம டி நகர். சரி, டி நகர் போகலாமா அப்படின்னு போகிற வழியில் ரொம்ப பெரிய லைன் க்யூவில் நிற்கிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய க்யூவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த க்யூவை தொடர்ந்து போய் பார்த்தா சின்ன திருப்பதி சொல்லுவாங்கள்ல டி நகரில், அந்த கோவிலுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்காக அவ்வளோ பெரிய கூட்டங்க. இந்த கொரோனா டைம்லேயே இவ்வளோ பெரிய கூட்டம்னா கொரோனா இல்லாத டைமில் வந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சரி,
எல்லா ரோடுமே காலியாக தான் இருக்குது. ஸோ ரங்கநாதன் ஸ்ட்ரீட் அந்த ரோடு எப்படி இருக்குது, கூட்டம் இருக்கா இல்லை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் சொல்லிவிட்டு நம்ம டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது ரொம்ப அதிகம் கூட்டம் கிடையாது. அதுக்காக மக்களே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் ஒரு கடைக்கு ஒருத்தர் அப்படின்ற கணக்குக்கு அங்கங்கே 2 பேர் நின்றுட்டுருக்காங்க. ஸோ கடைங்க திறந்து வச்சு ஒரு ஃபுல் டே காத்து இருந்த வியாபாரிகளுக்கு எந்த அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் சம்பளமாவது எடுத்திருப்பாங்களான்றதே ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ஷாப் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நல்ல சீப்பான ப்ரைஸ்க்கு நிறைய பொருள் வாங்கலாம். ஸோ அதுக்காகவே இங்கே வந்தேன்னா நான் கொஞ்சம் நடந்து போய் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ரோடு நல்லாவே டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ பயங்கரமாக கீழே விழுந்து மேலே ஏறி தான் போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். ஃபைனலாக அஜிக்கு மட்டும் ஒரு துப்பாக்கி தீபாவளிக்காக வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.